ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிரைசி டிசைனர். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு நமக்கே தெரியல. என்னென்னா, இது ஒரு ஸ்பெஷல் வீடியோ. நம்ம எப்பவும் போல் ஸ்டிச்சிங் வீடியோ, ஆரி ஒர்க்கு, டிசைனிங் வீடியோ அந்த மாதிரி வீடியோ கிடையாது. இது என்னமோ என் வீட்டுக்காரர் எனக்கு சர்ப்ரைஸாக வாங்கியிருக்காங்க. இது ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. என்னென்னு கேட்டேன், சொல்லலை. அது வீடியோ கண்டிப்பாக போடணும் அப்படின்னு சொன்னார். என்னன்னு பார்த்துருவோம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன ஆர்டர் பண்ணார், எப்போ பண்ணார் ஒன்றும் தெரியல எனக்கு. பிறந்த நாளைக்கு கிஃப்ட் கொடுப்பாருன்னு வார்த்தையும் கொடுக்கல. அதுக்கு பதில் இப்போ வாங்கியிருக்காரோ என்னவோ தெரியலை. இது வாவ், இது என்னன்னு தெரியுமா? ஒரு மினி தையல் மிஷின். இது ஒரு மினி மிஷின். இது எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியவில்லை. இது என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாது. ஏதோ அவருக்கு பிடிச்சிருக்கு, வாங்கியிருக்காரு. என்ன பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இது பாபின் வச்சுருக்காங்க. நூல் இதுலேயே சுத்தின மாணிக்கே இருக்குது. இது இப்படி சுற்றணும்னு நினைக்கிறேன். இந்த பாபினில் இப்படி சுற்றிட்டு இங்கே நீடில் இருக்குது. இந்த பாயிண்டில் நீடில் இருக்குது. என்ன சைஸ் நீடில் ஒன்றுமே எனக்கு தெரியலை. எப்படி வாங்கிறதுன்னு தெரியலை. இப்போது இதில் எப்படி நூல் போடுறதுன்னு பார்த்தா, இது ஆல்ரெடி அவங்க போட்டு அந்த கம்பெனியிலேருந்து அனுப்பிச்சிருக்காங்க. இது ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருக்காங்க எங்கள் வீட்டில். இப்போ இது எப்படி போட்டிருக்காங்கன்றதை பார்த்துடலாம். இது ஒரு டைம் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போது இந்த நூலை இதிலேருந்து எடுத்தாச்சு ஃபுல்லாகவே. இந்த பாயிண்ட்டை எடுத்துடலாம். இப்போ நமக்கு இதில் நூல் தீந்துருச்சு அப்படின்னு சொன்னால், இதில் நம்ம திரும்ப நூல் சுற்றிட்டு நம்ம இந்த மாதிரி இந்த இருக்கா, சும்மா இதை அப்படியே இந்த பாயிண்டில் தான் வச்சுருக்காங்க. இதை இப்படி வச்சுட்டு இதுக்கு மேலே இதை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா இது இப்படி நின்றுக்கிறோம். இந்த பாபின் அப்படியே நின்றுக்கிறோம். இப்போது இந்த பாபின் இல்லை, பெரிய மிஷின் ஜாக் மிஷின் இருக்குல்ல, அதுக்குரிய பாபின் போடுறதுன்னா இந்த பாயிண்ட் இருக்குது பாருங்கள். இந்த கொடுத்துருக்காங்கல்ல, இதுதான் நம்ம அதில் மாட்டுற மாதிரி இருக்கும். இந்த இதை வச்சு மாட்டிட்டு இதை போட்டோன்னா அப்படியே இது நின்றுக்கிறோம். இதுக்கு பதில் இந்த போட்டிருக்கோம்ல, இந்த பட்டன்ஸுக்கு பதில் நம்ம இது யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், பெரிய பாபின் போட்டால். அதுக்கப்புறமா பாபின் இந்த நூல் இந்த பக்கமாக வர்ற மாதிரி அந்த ஷேப்பில் பார்த்து போட்டுக்கோங்க. இந்த பாபின் இந்த பக்கமாக திரும்பிடக்கூடாது. இது இப்படியே வர்ற மாதிரி போட்டுட்டு இதில் கீழேருந்து மேலே வாக்கில் நூல் கோர்த்துட்டு, அதுக்கு அடுத்து இந்த ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்கள்ல, நார்மல் மிஷினுக்கு நமக்கு இந்த ஸ்ப்ரிங் இருக்கும்ல, அதே மாதிரி இந்த ஸ்ப்ரிங்குக்குள்ளே மேல் பக்கமாக இருந்து கீழ் நோக்கி இப்படி விட்டுருக்காங்க இப்படி. அதுக்கப்புறமா இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா, இது உள் பக்கமாக இருந்து வெளிப்பக்கமாக தான் இந்த நூல் கோர்க்கணும். இந்த இருக்குது பாருங்கள். இதை இது கவ்வி வச்சு கோர்த்தலாம், இடுக்கி வச்சு. இந்த மாதிரி இடுக்கி ஏதாவது இருந்துச்சுன்னா இது யூஸ் பண்ணிக்கோங்க. இது நமக்கு ஓவர்லாக் மிஷினில் நூல் கோர்க்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது. இது இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன் நூல் கோர்க்கிறதுக்காக. ஏன்னா இது இந்த பக்கமாக, இந்த உள் பக்கமாக இருந்து வலது பக்கமாக இருந்து இடது பக்கமாக போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த கேப்புக்குள்ளே நமக்கு நம்மளுடைய ஸ்பிங்கர் போகாது. அதனால் இப்படி வச்சுட்டு அப்படியே இந்த விரலை வச்சு பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு அப்படியே எடுத்துடலாம். இந்த நூல் மட்டும் சிக்காமல் அப்படியே பார்த்துக்கோங்க. இப்போ இதை எடுத்தாச்சு. எடுத்துட்டு இந்த நூலை இப்படி உள்ளே போட்டுருங்க. இப்போ இந்த நூலை இந்த மேல் பகுதியிலேருந்து இதை கீழ் பகுதிக்கு இப்படி போட்டுடலாம். போட்டுட்டு
இந்த கேப்புக்குள்ளே வர்ற மாதிரி வச்சுட்டு இதை எடுத்துருங்க. நான் வந்து இது பொறுமையாக சொல்லி கொடுக்குறேன். இது வந்து நமக்கு ஒரு கர்ச்சீஃப் தைக்கணும், பிள்ளைங்களுடைய யூனிஃபார்ம் சும்மா லைட்டாக கிழிஞ்சிருந்து, இது வந்து பெரிய யூஸுக்கெல்லாம் இந்த மிஷின் வந்து யூஸ் ஆகாது. நமக்கு சுடிதார் தைக்கணும், ப்ளவுஸ் தைக்கணும், ஒரு சேரீ முந்தி அடிக்கும், அந்த இதுக்கெல்லாம் வந்து யூஸ் ஆகாது. லைட்டாக எங்கனையாவது அந்த டச் விட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அதை கண்டிப்பாக சரி பண்ணிக்கலாம். பிள்ளைங்களுடைய யூனிஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா பேஜ் ஒர்க்கு பாக்கெட்டில் வைக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து இது வந்து நல்லா யூஸ் பண்ணலாம். இப்போது இது எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு காட்டுறேன். இந்த நூல் வந்து இப்போது நம்மளை பார்த்த மாதிரி இப்படி தான் இருக்கணும். இதுக்கு இடையில வந்து இதை எடுத்துட்டு இந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். இந்த இதை வந்து விரல் வச்சு பிடிச்சிட்டு இந்த இடத்துல வச்சாச்சு. இப்போ இங்கேருந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இது வந்து நம்ம இந்த இடத்துல வந்து இந்த விரலை வச்சுட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணலாம். நமக்கு வந்து இந்த மாதிரி சவுண்டு கேட்கணும். இது கண்டிப்பாக வந்து அடியில் வந்து வேறு த்ரெட்டு கிடையாது, சிங்கிள் த்ரெட்டு தான் போட்டிருக்காங்க. சிங்கிள் த்ரெட்டு வச்சு தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குது. பெரிய அளவுக்கெல்லாம் இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது. சும்மா ஒரு குட்டி குட்டி ஸ்டிச்சுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோடைய ஸ்டிச்சு பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னா, நம்ம அரிசி பையிலலாம் வந்து அந்த மேல் பகுதியில் அந்த வாய்ப்பகுதியில் வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஒரு பக்கமாக வந்து நமக்கு இழுத்தம்னா வர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்குது இதோடைய ஸ்டிச்சஸ்ஸு. அப்போது இது வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வேணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஐடியா தான். என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இதை இப்படியே எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை கட் பண்ணிடணும். இந்த த்ரெட்டை கட் பண்ணிவிட்டு எடுத்துட்டு இதை அப்படியே திரும்ப ஒரு இதில் இருந்து, அதாவது இங்கேருந்து இப்போ இப்படி கொண்டு வந்தோம். அந்த ஸ்டிச்சஸ் மேலேயே என்ன பண்ணுறோம், இந்த பக்கமாக இருந்து அந்த பக்கமாக கொண்டு போயிடுறோம். கொண்டு போயிட்டோம்னா அப்போ ரெண்டு பக்கமும் சேர்த்து நமக்கு லாக் ஆகிடும். நம்ம ப்ரெஸ் பண்ண இந்த இடம் பார்த்திங்கன்னா இந்த பாபின் வந்து நமக்கு ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும், நார்மல் நீடில் மாதிரியும். இப்போ வந்து இது கண்டிப்பாக பிரிஞ்சு வராது. ஏன்னா ஒரு ஸ்டிச்சஸ்க்கு மேலே இன்னொரு ஸ்டிச்சஸ் வந்து ரிவர்ஸில் நம்ம வந்து ஏற்றி போட்டிருக்கோம். அதனால் அது வந்து வெளியில் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த மிஷின் வாங்கினதில். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.